அத்தை, இருக்கிற தலைவலியில இப்ப இவன் எதுக்கு வரான்? சாரதா வேற கோவமா இருக்காளே. ஆன்ட்டி இருக்காங்களா? சாரதா வர மதனி. ஏப்பா வீட்டுக்கு வந்திருக்க, உன்னை வான்னு கூப்பிடுற மாதிரியா நிலைமை இருக்கு? கொஞ்ச நேரம் முன்னாடி வந்து பேசிட்டு போனாலே யார் அவ? அது மஞ்சுளாவா? வெண்ணிலா அத்தை. வெண்ணிலா. அந்த குட்டி வந்து என்ன பேச்சு பேசிட்டு போனா தெரியுமா? நான் கேள்விப்பட்டுதாமா இங்க வந்து சாரி கேட்டுட்டு போலான்னு வந்தேன். சாரி ஆண்டி. வெண்ணிலா இங்க வந்து உங்ககிட்ட மோசமா நடந்துகிட்டதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னாலதானே உங்களுக்கு இந்த சிரமம். நான் சீக்கிரமே இந்த பிரச்சனையை சரி பண்ணிடுவேன். இந்த ஒரு வாட்டி என்ன மன்னிச்சிருங்க. இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன். உங்க மன்னிப்பெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்க அதை எதிர்பார்க்கவும் இல்ல. எங்களை இந்த ஊர்ல நிம்மதியா பொழைக்க விடுங்கன்னு தான் சொல்றேன். விலகி வந்த பின்னாடியும் மாத்தி மாத்தி எவ்வளவு அவமானத்தை தான் நாங்க தாங்கிக்க முடியும்? உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், காவேரிக்கு முறையா விவாகரத்து கொடுத்துருங்கப்பா. எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சா இத பண்ணுங்க, அது போதும். காவேரி கிட்டயும் நான் பேசிட்டேன், அவளும் பேசிக்கலான்னு சொல்லிட்டா. நீங்க அந்த பொண்ணையும் வீட்டுல வச்சுக்கிட்டு காவேரியையும் முடிவெடுக்க விடாம பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இல்ல ஆண்டி, நான் வெண்ணிலாவை சீக்கிரமா விட்டு அனுப்பிடுவேன். அதுக்கான வேலையை தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க மாமாவை திண்டுக்கல்ல பார்த்து பேசி கையோட நான் கூட்டிட்டு வந்தது அதுக்காக தான். அவரும் சேர்ந்து தானப்பா டிவியில பேசினாரு. எல்லாரும் சேர்ந்து அவரை குழப்பிட்டாங்கம்மா. அவங்க 2 பேர் பின்னாடி அந்த பசுபதி தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுவேன். எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க போதும். ஐயோ, நீங்க சரி பண்ணுங்க, சரி பண்ணாம போங்க. அது உங்க பிரச்சனை, எங்களை இதுல இழுக்காதீங்க. நீங்க காவேரி விட்டு விலகிட்டாலே எங்களுக்கு வெண்ணிலாவை பத்தி எல்லாம் யோசிக்கணுங்கிற அவசியமே இருக்காது. எங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் நேரடியா பிரச்சனை இருக்கா? இல்லையே. உங்களை வச்சுதானே அவ எங்களை அசிங்கப்படுத்துறா. இப்ப இவன் எதுக்கு வரான்? சாரதா வேற கோவமா இருக்காளே. ஆன்ட்டி இருக்காங்களா? சாரதா வர மதனி. ஏப்பா வீட்டுக்கு வந்திருக்க,